Hello everyone and hello my dear MG squad. ஒரு ஃபன்னான விஷயம், நீங்க எடிட்டர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஆர் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எடிட்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா நானும் அதை தான் தேடிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் நானும் ஒன்னா ஒர்க் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது மூணே விஷயம் தான். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரெஷரா இருக்கணும், ஸோ நோ எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூலான எடிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சுன்னா அதுதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வீடியோவை எடிட் பண்ணி பப்ளிக்கா போஸ்ட் பண்ணணும், என்னைய டேக் பண்ணி. என்ன வீடியோ தானே கேக்குறீங்க? இந்த வீடியோ தான். இவ்வளவு நேரம் நான் பேசியிருக்கேன்ல, அதான். சோ இந்த மூணு கண்டிஷனையும் நீங்க செஞ்சு முடிச்சீங்கன்னா let's start working together and let's create some cool stuff and share this with your friend who wants to become a cool editor.